பேனில் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, சீரகம், மிளகு, வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி இதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் 4 பல்லு பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள், உப்பு, மஞ்சள் தூள், தனியாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வெத்து மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியும் இது கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க அந்த ஃபிஷ் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 5 மினிட்ஸில் எண்ணெய் பிரிஞ்சு மேலே தனியாக வரும் பாருங்கள். இந்த மாதிரி மேலே நல்லா கொதிக்கும் போது வந்துடுச்சு அப்படின்னாக்கா நம்மளுக்கு ஃபிஷ் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம இதை செஞ்சிடலாம்.